வெல்கம் டு நாங்குநேரி விசாலிஸ் கிச்சன். நான் லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி வரைக்கும் செஞ்சு காட்ட போகிறோம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். அதை ஒரு குக்கரில் ஒரு நம்ம தண்ணி விட்டு ஒரு 4 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கை நல்லா உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 3 பச்சை மிளகாய், ஒரு 2 வெள்ளைப்பூடு, கொஞ்சம் ஈரங்கம் ஜீரகம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பத்தை வச்சு சட்டியில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிச்சிட்டு பல்லாரி ஒரு 3 பல்லாரி நீல வாக்கில் வெட்டி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது கூட 1 ஸ்பூன் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்க விட்டு நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை போட்டுக்கலாம். மசாலாவை போட்டு மசாலா கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நல்லா கிண்டிக்கிட்டு உருளைக்கிழங்கையும் போட்டுருங்க. உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும், ஒரு 1/4 ஸ்பூன் காயப்பொடியும் போட்டுக்கோங்க. காயப்பொடி கட்டாயம் போடணும், ஏன்னா உருளைக்கிழங்கு வாய்வு, அதனால் காயப்பொடி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை மல்லி இலை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கடைசி இறக்கையில் துருவின தேங்காய் ஒரு மாதிரி தேங்காயை போட்டு நல்லா கிண்டி இறக்கிடலாம். தேங்காய் போட்டதுக்கப்புறம் அதிகமாக கிண்ட வேண்டிய அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.